மக்களே, ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ரெய்னி சீசன்ல ஸ்கின் ஹைட்ரேஷன்ங்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கும். இந்த ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் என்னன்னு தேடும்போது எனக்கு கிடைச்சது தான் aqualogicaவோட இந்த ஹைட்ரோஜெல் மாய்ஸ்சரைசர்ஸ். இதுல 3 டிஃபரண்ட் மாய்ஸ்சரைசர்ஸ் இருக்கு. இது அல்ட்ரா லைட் ஜெல் மாய்ஸ்சரைசர். இது வந்து வாட்டர் லைக் ஜெல் டெக்ஸ்சர்ல இருக்கிறதுனால இது வந்துட்டு நம்மளோட ஸ்கின்ல ஈஸியா அப்சர்வ் ஆயிடும் அண்ட் நான் ஸ்டிக்கியும் கூட. இதுல 24 ஹவர்ஸ் ஹைட்ரேஷன் இருக்கிறதுனால நம்மள ஃபுல் டே, அதாவது 24 ஹவர்ஸுமே ரெஃப்ரெஷ்டா வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஃபர்ஸ்ட் இந்த க்ளோ பிளஸ் ஹைட்ரோஜெல் மாய்ஸ்சரைசர். இது ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணி க்ளோ பண்ணுது. இதுல விட்டமின் சி அண்ட் பப்பாயா எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு. நெக்ஸ்ட் இந்த illuminate plus hydrogel moisturizer. இது ஸ்கின்னை ஈவன் டோன் பண்ணுது. இதுல wild berries alpha arbutin இருக்கு. நெக்ஸ்ட் இந்த barrier plus hydrogel moisturizer. இது ஸ்கின் barriers ரிப்பேர் பண்ணுது. இதுல avocado plus 5 essential ceramides இருக்கு. இந்த 200 கிராம் பேக் வந்துட்டு உங்களுக்கு just 3,999 க்கு கிடைக்குது. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே aqualogicaவோட வெப்சைட், Amazon, Flipkartல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. 20 ஹேமாங்கிற கூப்பன் கோட் யூஸ் பண்ணி aqualogicaவோட வெப்சைட்ல போயிட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் இருக்கு. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் டாக் பண்ணிருக்கேன், செக் பண்ணி பாத்துக்கோங்க.